பிரிண்ட்டை வந்து வாட்டர் மூலியமா டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம் ஆப்ஜெக்ட்ல. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு நார்மல் டேஷ்போர்டு. இது வந்து உட்டன் டெக்ஸ்சர் வேணும்னு கஸ்டமர் கேட்டிருக்காங்க. இதுல வந்து உட்டன் டெக்ஸ்சர் வேணும். யூஸ்வலா ட்ரெடிஷனல் வேணும்னா ஸ்டிக்கர் ஓட்டுறது. ஸ்டிக்கர் ஓட்டினா அந்த டெப்த்ல எல்லாம் உள்ள போகாது. பிளஸ் ஸ்டிக்கர் வந்து ஸ்டிக்கர் தான். இது வந்து பெயிண்டிங் டெக்னிக்ல வந்து ஒர்க் ஆகுது. ஸோ என்ன ஆகுனா இந்த ஃபிலிம் வந்து இதை வந்து ஹைட்ரோகிராபிக்ஸ் ஃபிலிம் H2O ஃபிலிம்னுவாங்க. இந்த ஃபிலிமை வந்து வாட்டர் மூலியமா இதுல டிரான்ஸ்ஃபர் பண்ணும். மொத்தம் பிரிண்ட் வந்து அதுல வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிரும். ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் அந்த மெட்டீரியலே வந்து அப்படியே தண்ணியோட தண்ணியா ஆகிறது நல்லாவே தெரியும், உங்களுக்கு ஃபீலிங் ஆகும். இது வந்து 45 டிகிரி ஆங்கிள் தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணும். ஸோ இப்போ டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. பாத்தீங்கன்னா உட்டன் டெக்ஸ்சர் வந்துச்சு. இது வந்து ஒரு டெக்ஸ்சர் வந்திருக்கு. இப்போ வந்து டார்க் கலர், சில வந்து டார்க் வுட் கேட்பாங்க, லைட் வுட் கேட்பாங்க, டீக் வுட் மாதிரி கேட்பாங்க. ஸோ எது மாதிரி வேணுமோ நம்ம அது மாதிரி நம்ம டெக்ஸ்சர் மாற்ற முடியும் இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ப்ரொசீஜர்.